Hi, hello everyone. Welcome back to Busy Mom channel. இன்னைக்கு வீடியோவில் 2 விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து சாண்ட்விச் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். ஃபுட் ஸ்ட்ரீட்ஸ்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த சாண்ட்விச் வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அண்ட் செகண்டாக ஒரு கிச்சன் ஹேக்கும் ஒன்று பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீடியோவில் இந்த மாதிரி ஒரு கிச்சன் ஹேக் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ண போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு குக்கரில் வந்து ஒரு 4 உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சுக்கிறோம். இது வந்து சாண்ட்விச்காக நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உருளைக்கிழங்கு வந்து நம்ம வேக வச்சுட்டு தோல் உரித்து அதை செப்பரேட்டாக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருவோம். இதோட ப்ராசஸ் வந்து கொஞ்சம் லென்த்தியாக உங்களுக்கு தெரியும், பட் எல்லாமே ஒரே ஷார்ட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு சாண்ட்விச் ஒவ்வொன்றா போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் ஆனியன் வந்து ரவுண்டாக கட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸையும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஆனியன், அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோ, அதுக்கப்புறம் கேப்சிகம், இது எல்லாமே வந்து ரவுண்டாக நம்ம வந்து கட் பண்ணணும். ஸோ இந்த சாண்ட்விச் வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அண்டு இப்போ அதை தொடர்ந்து எல்லா இடங்கள்லையுமே எல்லா ஊர்லேயுமே வந்து இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்ஸில் வந்து நீங்கள் பார்க்கலாம். மும்பை ஸ்டைல் சாண்ட்விச் அப்படின்னு சொல்லி போட்டே வந்து சேல் பண்ணுறாங்க. இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து ரெடி பண்ணுவோம். அந்த சட்னி வந்து மெயினாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ரெடி பண்ணுவோம். இந்த ஒரு சாண்ட்விச்சை வந்து நீங்கள் சாப்பிட்டாலே வந்து ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு இது வந்து நல்லா ஸ்டஃபிங்காக இருக்கும். ஸோ கேப்சிகமும் நான் இப்போ எடுத்து ரவுண்டாக கட் பண்ணிக்க போகிறேன். எல்லா வெஜிடபிள்ஸையுமே வந்து இதே மாதிரி தான் ரவுண்டாக வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு, ஸோ தட் உங்களுக்கு அந்த சாண்ட்விச்சில் உள்ளே வந்து ஃபில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் இப்போ நம்ம கட் பண்ணுற ஆனியன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதுக்காக இந்த ஆனியன் வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சட்னி ரெடி பண்ணுறது இம்பார்ட்டன்ட் இது தான். ஸோ ஒரு கையளவு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. அதோட ஒரு 3-4 பூண்டு பல் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். க்ரீன் சில்லிஸ் வந்து ஒரு 2-3 சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன இன்ச் வந்து ஜிஞ்சர் சேர்த்துக்கிறோம். இதில் முக்கியமாக வந்து இந்த ப்ரெட்டு வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணணும். ஒரு ப்ரெட் அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்து பொரிக்கடலை வந்து 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஜீரா பவுடர் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். ஸோ இந்த சட்னியே வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் வந்து ஒரு அரை லெமன் அளவு எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்ப அந்த காரத்தோட டாமினேஷன் வந்து அதிகமாக இல்லாமல் இருக்கும். இதுக்கு ப்ரெட்டு வந்து கண்டிப்பாக போடணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக போடணும். அதுதான் வந்து ஒரு அடிஷ்னல் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து ரெட் சட்னி வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். ரெட் சட்னி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 4 காஞ்ச மிளகாயை நான் ஆல்ரெடி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த 4 காஞ்ச மிளகாயை ஆட் பண்ணதுக்கப்புறமா பூண்டு வந்து 3 பல் சேர்த்துருக்கோம். அதோட சும்மா ஒரு 2-3 டொமேட்டோ ஸ்லைஸ் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு அரை டொமேட்டோ வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக அகைன் இந்த சட்னிக்கு வந்து ஒரு ப்ரெட்டு வந்து கம்ப்ளீட்டாக உள்ளே போட்டுருங்க. லெமன் ஜூஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதையும் அரைச்சி தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். நான் முதலே சொன்னேன் இல்லையா, சட்னி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த சாண்ட்விச்க்கு. ப்ரெட்டெல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணுறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், பட் இது வந்து அந்த சாண்ட்விச்க்கு வந்து ஒரு அடிஷ்னல் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து நம்ம உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்போ வதக்கி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு அதில் நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். சேர்த்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு நான் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இதுக்கு அடுத்ததாக நம்ம வேக வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கை வந்து சேர்த்து போட்டு வதக்கிக்க போகிறோம். ஸோ இந்த சாண்ட்விச் வந்து ரொம்ப ஹெல்த்தியான சாண்ட்விச்சும் கூட. ஈவன் நீங்கள் வந்து கிட்ஸுக்கு வந்து லஞ்ச் பேக் வந்து பேக் பண்ணும்போது அவங்களுக்கு ஸ்நாக்ஸாக நீங்கள் கொடுத்து விட்றதுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கொஞ்சம் இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக லென்த்தியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். பட் ஆனால் ஒன்ஸ் நீங்கள் எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்து அந்த ஸ்டஃபிங்ஸை உள்ளே வச்சு நீங்கள் டோஸ்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தனியாக ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சாண்ட்விச்சுக்கு உள்ள ஸ்டஃபிங்க்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. காய்கறிகள் நறுக்கி வச்சாச்சு, 2 சட்னிஸ் ரெடி பண்ணியாச்சு, அண்ட் உருளைக்கிழங்கும் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்ட்டன்ட் பார்ட் ஸ்டஃபிங் பார்ட். ஸோ இதுக்கு வந்து ஒரு ப்ரெட் ஸ்லைஸில் வந்து ஜஸ்ட்டு கொஞ்சமாக வந்து பட்டரை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்து இந்த கீழே வைக்கிற ப்ரெட்டில் வந்து நம்ம இந்த க்ரீன் சட்னி வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இதோட இந்த கட் பண்ணி வச்ச ஆனியனை வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா வச்சுட்டு அண்ட் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து மேலே வச்சுக்கோங்க. கீழே இருக்கிற ப்ரெட்டில் வந்து ஆல்ரெடி நம்ம க்ரீன் சட்னியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ மேலே வைக்கக்கூடிய அந்த ப்ரெட்டில் வந்து ரெட் சட்னியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்க போகிறோம்.
ஸோ இதை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை ஜஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக பட்டரை வந்து மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் தவாலையும் வந்து டோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். இன்கேஸ் உங்ககிட்ட டோஸ்டர் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதில் ரொம்ப ஈஸியாகவே பண்ணலாம். ஸோ இதில் கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ டோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுவோம். டோஸ்டரில் வச்சு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். ஸோ சீக்கிரமாக வந்து உங்களுக்கு டோஸ்ட் ஆயிரும். ஸோ 2 பக்கமும் கொஞ்சம் மாற்றி மாற்றி திருப்பி விட்டுக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மினிட் கூட ஆகாது, டக்குன்னு வந்து டோஸ்ட் ஆயிரும் ப்ரெட்டு வந்து. ஸோ நம்ம இப்போ பண்ணியிருக்கிற இந்த சாண்ட்விச் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக நம்ம வெஜிடபிள்ஸ் மட்டும் ஸ்டஃப் பண்ணி பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னொரு வேரியேஷன் காமிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சீஸ் கூட வந்து சீஸ் ப்ரெட்டை வந்து மேலே நீங்கள் ஒரு லேயர் வந்து நீங்கள் வச்சுட்டு கூட சாண்ட்விச் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நம்ம உருளைக்கிழங்கு வந்து சேர்த்தோம் இல்லையா, அந்த டைம் வந்து கொஞ்சமாக பன்னீர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் சேர்த்திங்கனாலும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்மளோட சாண்ட்விச் வந்து சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டில் வந்து இந்த சாண்ட்விச்சஸ் வந்து எப்படி கொடுக்குறாங்களோ அதை விட டேஸ்ட்டாக நம்ம வீட்டிலேயே பண்ண முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து நம்ம ஒரு கிச்சன் ஹேக் வந்து பார்க்க போகிறோம். எவ்ரி வீடியோவிலே வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கிச்சன் ஹேக் வந்து பார்க்க போகிறோம். யூஸ்வலாக மிக்ஸி வந்து நம்ம அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணுவோம். பட் ஸ்டில் இந்த மாதிரி கார்னர்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப டஃப்பான ஸ்டெயின்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான ஒரு எஃபெக்டிவ் மெத்தட் தான் வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஜஸ்ட் ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியில் வந்து கொஞ்சமாக லெமன் வந்து பிழிஞ்சிட்டு பேக்கிங் சோடா இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் முதல்ல ஆல்ரெடி அந்த மிக்சியில் வந்து ஜஸ்ட்டு வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறமா இந்த சொல்யூஷன் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம்ல, அதை வந்து ஜஸ்ட்டு ப்ரஷ்ஷை வச்சு மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. மேலே அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. அந்த சொல்யூஷன் பட்டாலே வந்து அங்கே இருக்கிற கரைகள்லாம் வந்து அப்படியே தானாக வந்து இறங்குறத உங்களால் பார்க்க முடியும். இந்த சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணி என்டையராக நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தான் எடுக்கும். ஒரு 10 days ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட மிக்ஸி வந்து புதுசாக இருக்கிற மாதிரியே இருக்கும். பட்ஸ் யூஸ் பண்ணி இந்த சைட்ஸில் உள்ள அந்த கீழே வந்து ஒரு ஹோல் மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் வந்து பட்ஸை வந்து லைட்டாக இன்சர்ட் பண்ணி க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. எங்கெங்கே உங்களால் ப்ராப்பராக ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ண முடியலையோ அந்த இடத்துல பட்ஸை வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்து ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கனாலே வந்து அப்படியே புதுசு மாதிரி வந்துடும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் முதல்ல எப்படி இருந்தது அண்ட் இப்போது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ வீட்டில் ஜஸ்ட்டு இருக்கிற பொருளை வச்சு இந்த சொல்யூஷன் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மிக்ஸியை வந்து ஜஸ்ட்டு க்ளீன் பண்ணாலே போதும், அப்படியே புதுசு மாதிரி வந்துடும். இந்த மெத்தட் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. சப்ஸ்கிரைப் அண்ட் ஸ்டே டியூன் வித் பிஸி மாம்.